வெஜினல் டெலிவரி உங்களுக்கு ஆயிருக்கா? மெனி கங்க்ராச்சுலேஷன்ஸுங்க. வெஜினல் டெலிவரியோட வர ஒரு சின்ன காம்ப்ளிகேஷன் தான் ஸ்ட்ரெஸ் யூரினரி இன்கான்டினன்ஸ். அதாவது இருமுனாலோ தும்முனாலோ உங்களுக்கு யூரின் லீக் ஆகுறது. இது எதனாலன்னா வெஜினல் ஓப்பனிங் யூஸ்வலா ஒரு 3 சென்டிமீட்டர் இருக்குங்க. இது 10 சென்டிமீட்டர் அளவுள்ள ஹெட்டை தாங்கி வரனால அந்த வெஜைனா கொஞ்சம் விரிவடையும். இதனால சில பெண்களுக்கு போஸ்ட் டெலிவரி இருமுனாலோ தும்முனாலோ யூரின் லீக் ஆகும். இதை ப்ரிவென்ட் பண்ண பெல்விக் ஃப்ளோர் மசில் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ்னு ஒன்று நம்ம பண்ணுவோம். மோஷன் போகிற இடத்தெல்லாம் நல்லா கண்ட்ராக்ட் பண்ணிக்கணுங்க. மனசில் 1 to 10 கவுண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி 3 times a day ஒவ்வொரு டைமும் அட்லீஸ்ட் 10 கவுண்ட் ஆச்சு நீங்கள் பண்ணணும் ஃபார் 3 months. இந்த மாதிரி நம்ம 3 months இந்த பெல்விக் ஃப்ளோர் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் பண்ணுறப்போ இந்த ஸ்ட்ரெஸ் யூரினரி இன்கான்டினன்ஸை நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம். இருமுனா தும்முனா யூரின் லீக் ஆகுறவங்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள்.